இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். சுட சுட டீயோடு இந்த ஆனியன் பக்கோடா செஞ்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸி. ஒரு 5 மினிட்ஸில் டக்குன்னு பண்ணிடலாம். நான் இதுக்கு மொத்தம் 7 வெங்காயம் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம். அதை நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். நான் மிக்சியில் போட்டிருக்கேன். ஆக்சுவலி ஃபுட் ப்ராசஸர் யூஸ் பண்ணி நீங்கள் கையில் கூட இந்த மாதிரி நீளமாக அரிஞ்சிக்கலாம். எவ்வளோக்குள்ள மெலிசாக நீங்கள் அரியிறீங்களோ அவ்வளோக்குள்ள பக்கோடா கிறிஸ்பியாக கிடைக்கும். ஒரு 10 பல் பூண்டை நல்லா இடித்து போட்டிருக்கேன். பச்சை மிளகாவும் அது மாதிரி 1-2 இடித்து போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். சும்மா க்ரஷ் பண்ணி போட்டிருக்கேன். இதுக்கு கடை டேஸ்ட் வரதுக்காக கொஞ்சமாக டால்டா ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு, கடலை மாவு தான் இந்த நல்லா கோட் ஆகும். கொஞ்சம் கூட தண்ணி தெளிக்காமல் ஃபஸ்ட்டு கடலை மாவை அந்த வெங்காயத்தில் இருக்க ஈரப்பதத்தை யூஸ் பண்ணி நல்லா பைண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணி தெளிக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு அந்த வெங்காயத்தோட ஈரப்பதெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். அதில் நல்லா அந்த மாவு போட்டு பிசைச்சிட்டு கடலை மாவு 1 பங்குனா அரிசி மாவு அதில் பாதி, அரை பங்கு எடுத்துக்கணும். 1 கப்னா அரிசி மாவு அரை கப்பு. கடலை மாவோட குவான்டிட்டி தான் அதிகமாக இருக்கணும். அரிசி மாவு ஜஸ்ட் அதோட கிறிஸ்பினஸ்க்காக நம்ம ஆட் பண்ணுறோம். அப்போ தான் கடையில் இருக்க டேஸ்ட் நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். காரத்துக்கு ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மிளகாத்தூள் ஆட் பண்ண தேவையில்லை. பச்சை மிளகாவே அதுக்கு போதுமான காரம் நமக்கு இருக்கும். தேவைப்பட்டால் லைட்டாக கொஞ்சமாக தண்ணி தெளித்து நீங்கள் நல்லா பைண்ட் பண்ணி இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்ச உடனே நீங்கள் எண்ணெயை ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டு எடுத்துடலாம். நல்ல எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் அந்த கொதிலாம் அதங்கினதுக்கப்புறம் தான் நீங்கள் பக்கோடா எடுக்கணும். இல்லைனா அந்த கிறிஸ்பினஸ் கம்மியாகிடும். சிம்லேயே வச்சு நல்லா பொறுமையாக எடுங்க. இப்போ நல்லா வேகட்டும். பாருங்கள் இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ லைட்டாக திருப்பி போட்டுக்கலாம். கொதி நல்லா அடுங்கினதுக்கப்புறம் இந்த கலர் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். சூப்பரான வெங்காய பக்கோடா ஈவினிங் மழைக்கு அதுக்கும் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.